தமிழ்நாடு போலீஸ் வெப்சைட்ல நீங்க போய் ம். நீங்க வந்து திருச்சி சிட்டி உடைய அதிகாரிகளுடைய கான்டாக்ட் லிஸ்ட் எடுக்க பார்க்கும்போது ம். நேத்து நம்ம தேடணும் இல்லையா, ம். காந்தி மார்க்கெட் உடைய ம். அசிஸ்டன்ட் கமிஷனர், ம். ம். அவருடைய நம்பரே அதுல இல்ல. ம். புரியுதா உங்களுக்கு? ம். கண்டிப்பா. அப்போ அடுத்த கட்டமா தான் நம்ம ஐஎஸ்க்கு வந்து நம்ம ட்ரை பண்றோம். இன்னொரு விஷயம் சொல்லவானே, சொல்லுங்க. இதே திருச்சி மாநகரத்துல ம். தில்லைநகர் ரேஞ்சில் வந்து ஒரு ஏசி இருக்கிறாங்க. ம். ராஜு சார் தான், அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து தங்கப்பாண்டியன் சார் வந்தார். அதன் பிறகு இப்ப இன்னொருத்தர் வந்து மாறி இருக்கிறாங்க. ஆனா அது 2 வருஷமா அது ஒரு தனி ரேஞ்சா பிரிக்கப்பட்டு அதுக்கு வந்து ஏசி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அபிஷியலா அவங்களுடைய இணையதளத்துல அப்படி ஒரு ரேஞ்சே இல்லனே. அப்படி ஒண்ணு இருக்கிறதாகவே இல்ல. இப்படி குறைபாடோட தானே சில விஷயங்கள் அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாடு போலீஸ் 2 வருஷமா அப்டேட் ஆகாம இருக்குனே இது.